தேவஜனமே, நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் கண்ணீரோட விண்ணப்பம் பண்ணும் பொழுது உங்கள் கண்ணீரை தாண்டி அவர் ஒருபோதும் போகவே மாட்டார். தேவன் தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறவர். எப்படி மேட்டில் இருந்து ஒரு தண்ணீர் தாழ்வான பள்ளத்தை நோக்கி வேகமாக ஓடி வருமோ, அதே போல் கர்த்தர் உயர்ந்தவராக இருந்தாலும் அவருடைய கிருபை தாழ்மை உள்ளவர்களை நோக்கி நிச்சயமாக வந்தே தீரும். உங்கள் பிரச்சனைகளின் மத்தியில், பாடுகளின் மத்தியில் நீங்கள் யார்கிட்ட போய் சொன்னாலும் அதை நிச்சயமாக அவங்களால புரிஞ்சுக்கவே முடியாது. மாறி தவறான ஆலோசனைகளை கொடுக்கலாம் அல்லது உங்களை கடிந்து கொள்ளலாம். நீங்கள் ஆண்டவரோட சமூகத்தில் உங்களை என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கர்த்தரோட சமூகத்தில் நீங்கள் கொண்டு போங்க. ஒரு பிள்ளைய போல, ஒரு தகப்பன் தாய்கிட்ட எப்படி அவங்க மனம் திறந்து சொல்லுவாங்களோ, அதே போல் ஆண்டவராகிய கர்த்தர்ட்ட உங்கள் மனம் திறந்து கண்ணீரோட நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. உங்கள் கண்ணீரை கடந்து அவர் நிச்சயம் போகவே மாட்டார். உங்கள் பிரச்சனை 100க்கு 100 மாறும்.